ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் ஃபன்ரோல் எடிட்ஸ். இன்னைக்கு தமிழும் சரஸ்வதி எபிசோட்ல என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. வசுந்தரா வந்து கோதை சொன்னோன்னே அழுதுகிட்டே வந்து வீட்டுக்கு ரூம்ல போயிட்டு படுத்துட்டு அழுகுறாங்க. இதை உடனே அவங்க அம்மா பார்த்துட்டு என்னடி ஆச்சு என்னடாச்சு வெளியே கதவு தட்டுறாங்க. உள்ள இருந்து அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி கோதை ஆண்டி பார்த்து இந்த மாதிரி சொன்னாங்க, அவங்க வந்து கார்த்திக் வந்து பொண்ணு பார்க்க போறாங்களாம். இனிமே நீ வேற கல்யாணம், நீ வந்து வேற இடம் நல்ல இடம் பார்த்துக்கோமா, அம்மாயிட்ட சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. உன்னை நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் இருக்கேன், அம்மா இருக்கு, உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு இவ்வளோ சொல்றாங்க வெளியே இருந்து. ஆனால் இவங்க வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க போல. அப்புறம் இவங்க அம்மா காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. அது தமிழ் வந்து சரஸ்வதியை வந்து கோச்சிங் சென்டர் கூப்பிட்டு போறாரு. அங்கே சேர்த்து விடுறாரு. அவரே வந்து 5000 ரூபாய் பணம் கட்டுறாரு. இந்த பணத்தை வந்து நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு சொல்றாங்க. சரி உங்க இஷ்டம் அப்படின்றாங்க. உங்க அப்பா நினைச்ச மாதிரியே நீங்க படிச்சு நல்ல பெரிய ஆள் ஆகணும் அப்படின்ட்டு அவர் வந்து வாழ்த்திட்டு போறாரு. இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. நான் ரொம்ப சோகமா இருந்தேன், நீங்க வந்துதான் எனக்கு வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க, நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஃபோன் பண்ணி முதல்ல வாட்ஸ்அப்ல அனுப்பியிருக்கேன், அது என்னன்னு பாரு அப்படின்னா அவர் பார்த்துட்டு பதறி அடிச்சுட்டு ஃபோன் பண்றாரு. திருப்பியும் அவங்க அம்மா ஃபோன் எடுக்கல. திருப்பியும் ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. வந்துட்டு என்னாச்சு கேட்டோன்னே இந்த மாதிரி உங்க அம்மா வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, அதனால வசம் மாதிரி பண்ணிக்கிட்டேன் அப்படின்னோன்னே, இப்படியே இருந்தா எப்படி, நான் வந்து ஒரு முடிவு எடுக்க போறேன் அப்படின்ட்டு சொல்றாங்க. நான் என்ன பண்ண முடியும் மேடம், எனக்கு தெரியாது இதை பத்தி, அம்மா அந்த மாதிரி பாக்குறதே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல. அதெல்லாம் எனக்கு தெரியாது, உன்னை நம்பி தானே என் பொண்ணு லவ் பண்றான், நீ பாட்டு அம்மா பின்ன சுத்திட்டு இருந்தா என்ன ஆக்குறது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இதோட எபிசோட் முடியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.